வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்க்குறது டி எடிட் ஃபுட் சேனல். இன்னைக்கு சூப்பரான சுவையான தக்காளி முட்டை தொக்கு செய்ய போறோம். இந்த முட்டை தொக்கு சாப்பாடு சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். அதுவும் சப்பாத்திக்கு இந்த முட்டை தொக்கு வச்சு சாப்பிட அல்டிமேட்டா இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கிறேன். கடாய் சூடானதுக்கு அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்திக்கிறேன். கடுகு பொரியட்டும். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். ரெண்டு தக்காளியை பொடியா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். தக்காளி வணங்க தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். 1/2 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கிறேன். நல்லா வணக்கிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போற வரைக்கும் வணக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போய் தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, மசாலா கறியிட போகுது. மசாலா எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. முட்டை உடைச்சு ஊற்றிக்கலாம். நான் 3 முட்டை உடைச்சு ஊற்றிக்கிறேன். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. முட்டை மேலே லைட்டாக உப்பு தூவிக்கலாம். இப்போ முட்டையை கிளறி விடக்கூடாது. ஒரு லிட்டு போட்டு 3 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். மூணு நிமிஷம் ஆச்சு. லிட்டு ஓபன் பண்ணிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு முட்டை இதே மாதிரி உடைச்சு விடுங்க.
முட்டையோட பச்சை ஸ்மெல் போற வரைக்கும் மசாலாவோட முட்டையை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். முட்டை நல்லா வெந்துருச்சுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கிறேன் மேலே. சூப்பரான தக்காளி முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி அளவுகளோட நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.